ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிட்டு சமையல் வித் நிகிதா. இன்னைக்கு நம்ம சிட்டு சமையல் வித் நிகிதால என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் காமிக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பார்க்கலாம். ஹாய் கைஸ், இன்றைக்கி எங்களோட ஃப்ரிட்ஜ் டூர் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிச்சனில் எல்லோரும் யூஸ் பண்ணுற மெயினான ஒரு பொருளே ஃப்ரிட்ஜு தாங்க. ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா கையும் ஓடாது, காலும் ஓடாது. டெய்லி யூஸ் பண்ணுற நிறையா திங்ஸை நம்ம இதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். மெயினாக இட்லிக்கு ஊற்றுற மாவு, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறோன்னு உங்களுக்கு காமிக்க போகிறோம். இதை நிக்கிதா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நிக்கிதா ஃப்ரிட்ஜ் எப்படின்னு காமிக்க போகிறாங்க. இப்போ நம்ம ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணோடனே இங்கே கொஞ்சம் மசாலாஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் மேலேயும் கொஞ்சம் மசாலாஸ், கேக்குக்கு போடுற பவுடர் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே கேக்குக்கு போடுற எசன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸு, இன்னும் தண்ணி ஊற்றி வைக்கலங்க, அதனால் ஐஸ் கட்டி ஆகலை. அப்போ இங்கே ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ்லாம் இருக்குங்கள, அது ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கெல்லாம் ஓப்பன் பண்ண அது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ் இருக்குங்க. இது டார்க் சாக்லேட் நல்லா இருக்குங்க. இதில் 3 வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கும். இது சாக்கோ கிராக்கர்ஸ். அடுத்ததாக அமுலில் ரைசின் அண்ட் ஆல்மண்ட் இருக்கு. அதுக்கப்புறமா ஃப்ரூட் அண்ட் நட் சாக்லேட். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குலோப்ஜான் மிக்ஸ் இருக்குது, ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது, விப் க்ரீம். அப்புறம் இங்கே கொஞ்சம் மசாலாஸ்லாம் இருக்குங்க. மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஃப்ரீசரில் ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி மசாலாஸ் ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணதும் இருக்கும், பண்ணாததும் இருக்கும். இதை எல்லாமே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ண பேக்கெட்ஸை ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கோம். மேலே ஃப்ரீசரில் அவ்வளோதான். இப்போ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணோடனே இங்கே எக்ஸெல்லாம் இருக்குங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சும்மா பாக்ஸில் இஞ்சி, கொத்தமல்லி அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அப்புறம் மிளகா, அப்புறம் இங்கே கொஞ்சோண்டு கிரேப்ஸ் இருக்குது. இஞ்சியெல்லாம் நல்லா கழுவி காய வச்சு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோங்க. கருகாப்பிள் தலை நல்லா உருவி காஞ்சதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், ரொம்ப நாளைக்கு வரும். மிளகாயும் அதே மாதிரி தாங்க, கழுவி மேலே இருக்கிற அந்த காம்பெல்லாம் கிள்ளி உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காலி டப்பா இருக்குது, ஏதாச்சும் யூஸ் பண்ணி. இங்கே பார்த்தீங்கன்னா பன்னீர் இருக்குது 2, அப்புறம் சீஸ் ஸ்லைஸு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நிறைய கிரேப்ஸ் இருக்குது. அப்புறம் சாஸஸ்லாம் இருக்குது, ஸ்பைசி சாஸ், டொமேட்டோ சாஸ் எல்லாம் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூம் 2 பேக்கெட் இருக்குங்க. இது பெப்பர் மஷ்ரூம் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஸு, சோயா சாஸ், சில்லி சாஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இது சுக்கு, காஃபிக்கு போடுறதுக்காக சுக்கு இருக்குது, கிரேப்ஸ் வச்சுருக்கு. அதுக்கப்புறமா முறுக்குக்கு போடுற எள்ளு, ஓமப்பில்லு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் குட்டி குட்டியாக கண்டெய்னர்ஸில் போட்டு இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம இந்த ஐட்டம்ஸ் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம், அதனால இது அப்படியே இருக்குது. ஃப்ரிட்ஜோட டோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் இருக்குது. அப்புறம் ஆப்பிள், ஃப்ரூட்ஸு, ஆப்பிள் மட்டும்தான் இருக்குங்க ஃப்ரூட்ஸில், இங்கே மற்றதெல்லாம் வெளியே இருக்குது. அப்புறம் வாட்டர்மெலன் இங்கே இருக்குது. இந்த கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குங்க. இது இன்றைக்கி செஞ்சது தான், கொஞ்சம் மிச்சமாகி போச்சு, அதனால் நான் இதில் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன் ஸ்டோர் பண்ணி. செவ்வந்தி பூ இருக்குது சாமிக்கு வைக்கிறக்காக.
இதில் வந்து கொத்தமல்லி தழை இருக்குது. நம்ம குருவிகளுக்கும் வேணும், நம்மளுக்கும் வேணும், அதனால் கொஞ்சம் நிறையாவே இருக்குது. இதில் வந்து எலுமிச்சம்பழம் இருக்குங்க. எலுமிச்சம்பழத்தை 3 days ஒன்ஸு நம்ம பேப்பரை மாற்றி வச்சிடணும். அப்படி மாற்றி வச்சோம்னா லைஃப் நல்லா வரும். இல்லாட்டி நீங்கள் வந்து இதே பேப்பரை திருப்பி போட்டு வச்சிடலாம். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். இது நம்ம மரத்தில் பொறிச்ச எலுமிச்சம்பழங்க. இதை வந்து நான் ஒரு கவரில் போட்டு நல்லா சுருட்டி வைக்கிறேன். சில ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நெட்டட் பேக் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அந்த மாதிரி ஹோல்ஸ் வந்ததாக இருக்குது, அதில் போட்டு வச்சுருக்கலாம். வெண்டைக்காயெலாம் இந்த மாதிரி இதில் போட்டு வச்சுருக்கேன் நான். மாதுளம்பழம்லாம் நீங்கள் நாளைக்கு யூஸ் பண்ணணுன்னா இன்றைக்கே ஃப்ரிட்ஜில் வந்து வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அது சில்னஸ் போய் நல்லாயிருக்கும். இங்கே வந்து மின்ட் இருக்குது, இங்கே இங்கே எலுமிச்சம்பழம் இருக்குது, இங்கே பூ, இது 2 மாவு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குது. அப்புறம் நான் நேற்று சாப்பிட்டு வச்ச மிச்சம் ஆப்பிள் இருக்குது. அப்புறம் இந்த போசியில் போட்டு இங்கே தயிர் இருக்குது. அப்புறம் இங்கே கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா சமையல் ஐட்டம்ஸ்க்கு போடுறது, அப்புறம் திராட்சை அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இங்கே மொசரலா சீஸ் இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசருக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் நடுவில் ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு 5 பெட்டியில் போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு 5 பெட்டியில் பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். திராட்சை, முந்திரி அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. முந்திரியெல்லாம் இன்னும் அந்த கவரில் இருக்குது. இது வந்து இன்னும் ஓப்பன் பண்ணி போடணும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா லைஃப் நல்லா வரும். தேங்காய் துருவினதும் இதே இடத்துல வச்சுருங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் 1 வாரம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. தேங்காய் நல்லாயிருக்கும். நீங்கள் கீழேயும் மேலே ஃப்ரீசரில் வச்சிங்கனாலும் நல்லா இருக்காது. இந்த பாக்ஸில் தாங்க வைக்கணும். இந்த ட்ரே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரிட்ஜில், அந்த இடத்துக்கு வைக்கணும். இந்த இடத்துக்கு கீழெல்லாம் வைக்கக்கூடாது, மேலே தான் வைக்கணும். இது ஆடை சேர்த்தி வச்சுருக்கு. இது ஃபுல்லானதுக்கப்புறமா வெண்ணெய் பண்ணுறக்காக ஆடை சேர்த்தி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் மிச்சமானது குருவிக்கு போடுறதுக்காக இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை இருக்குது. நம்ம டிப்ஸ் இதில் வந்து நான் சொல்லியிருப்பேன். கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நீங்கள் கொத்தமல்லி தழை வச்சிட்டிங்கன்னா கொத்தமல்லி தலையோட லைஃப் நல்லா வரும். கொத்தமல்லி தலையை இந்த பாக்ஸில் இப்படி போட்டு வச்சுருக்கேன். கீழே வந்து ஃபுல்லாக டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் மேலே வேணால் கூட இன்னொரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, லைஃப் நல்லா வரும். இது மாவு, கொஞ்சமாக ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குது, அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜில் இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் இருக்குது. இதை வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவராலாக எங்களோட ஃப்ரிட்ஜில் இதுதான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இங்கே டெம்பரேச்சர்லாம் பார்க்கலாங்க. டெம்பரேச்சர்ஸ்லாம் இருக்குங்க. அப்புறம் இங்கே கொஞ்சம் மேக்னெட்ஸ்லாம் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த மேக்னெட். அப்புறம் இங்கே ஃப்ரூட்ஸ் மேக்னெட் ஆட்ட, மங்கி மேக்னெட், ஃப்ளை மேக்னெட், அப்புறம் இது நார்மல் மேக்னெட் தாங்க. அப்புறம் இங்கே பட்டர்ஃப்ளை மேக்னெட் இருக்குது. அவ்வளோதாங்க மேக்னெட்ஸ் இருக்குது. இதுதாங்க என் ஃப்ரிட்ஜு. அவ்வளோதாங்க ஃப்ரிட்ஜு இருக்குது. என் வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டு சமையல் வித் நிக்கிதாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.